வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் 1035 டிஐ டிராக்டர் வித் பேக் லோடரோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2000 மாடல் 35 ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் அரை டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் முன்னாடி வெயிட் இருக்குதுங்க. அதே மாதிரி பேக் லோடரும் இருக்குது. நீங்கள் வந்து லோடிங் பர்பஸ்க்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. TN20 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, எஃப்சி கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் லோடருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் பேக் லோடரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.